At times, the beauty of falling is simply wow. எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல, அப்படியே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பு. அது விழுகிற இதுவும் பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்களேன். ட்ரையாங்கிள் ஷேப்பு, அது விழுகிற ஸ்ட்ரக்சர், அந்த ஒரு ஃபால்ஸ் விழுகும் போது ஒரு ஃபீல் கிடைக்கும் பார்த்தீங்களா. ஃபாலிங் வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. ஒரு கோன் ஷேப்பு, அப்படி ட்ரையாங்கிள், இது மேலே அப்படி ப்ராடு, கீழே அப்படியே வந்துட்டு அந்த குறுகிறது, சிம்பிளி ஆசம்ல. ஸோ ஃபாலிங் இஸ் நாட் ஆல்வேஸ் வந்துட்டு, ஃபாலிங் ஆல்வேஸ் நீ நாட் பி லைஃப் கில்லிங் ஆர் யூ டி நாட் ஃபீல் கான் ஃபார் ஃபாலிங். ஃபாலிங் இஸ் ஆல்சோ சரியல். ஏன்னா ஒரு மவுண்டன் ஃபால்ஸில் வந்து அந்த ஃபால்ஸை என்ஜாய் பண்ணும் போது தானே அந்த ஃபீல் கிடைக்கும்ல. ஸோ இட்ஸ் ஓகே டு ஃபால், இட்ஸ் ஓகே டு ஃபீல் த ஃபால் ஆஃப் லைஃப். ஜஸ்ட் என்ஜாய். ஜஸ்ட் இது பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. ஸோ ஜஸ்ட் ஷேட் lots of love. Take care. Fall, but just heal with it and just walk your life the way you wish. Okay, tada, take care, bye bye. That எப்படி சிக்கிருக்கே பத்தியப்பா. ஐயப்பா கொசு வேற, இங்க பாருங்களேன், செம்ம கொசுங்க. மிஸ்டர் வரணும், மழை மழை. இங்க பாருங்க, டேமேஜ்டு பிஸ்கா எங்கேயோ காமிச்சிட்டு இருக்கோம். இந்த பாருங்க. ஆனா இதுல எப்படி வந்து உட்காந்துருக்கான் பாருங்க. திஸ் தலைவன் அங்க இருந்து இங்கே வந்து விழுந்திருக்கான். ஸோ ஃபாலிங் ஆர் சிக்கிஃபையிங், கெட்டிங் ட்ராப்டு, அட் டைம்ஸ் இட் இஸ் சிக்கா புக்கா. ஒரு நிமிஷம், உங்களுக்கு தெரியுதா? பாருங்களேன், இதுல ஒட்டடை ஒண்ணுமே தெரியல. மாஷம் ஒன்றும் தெரியல. நிமிஷங்க இருந்தால் இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன்றும் தரல, இருட்டுக்குலை. சரி, ஓகே. பார்த்தீங்களா காஞ்சி போனது. ஜிஸ்கா புஸ்கா ஆடும் போது செம்மையாக இருக்குல்ல. ஐயோ கொசு பேச்சாய் ஷைன்னு சொல்லுமா. ஐயோம்மா அது மூஞ்சிக்கு வருது, எல்லா பக்கமும் மழை கட்டுறாங்க. சிக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு நான் வந்து வாண்டடா வந்து சிக்கியிருக்கேன். இங்க பாருங்களேன், ஒட்டடை உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஜிங் ஜிங். அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒட்டடை. அப்படியே இது டேமேஜ் பீஸ்னாலும் ஹோமா இருக்கு பாருங்க, தூக்கிடுவோம். திஸ் டேமேஜ்டை பார்ப்போம், வேற ஒருத்தர் ரீப்ளேஸ் பண்ணிடுவாப்புல தந்தையார். என்னமோ சொல்ல வந்தமே, சைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு குட்டி பாப்பூஸ் போறாங்க. தீபாவளி தீபி வளர்றோம் பாருங்க, தீபாவளி டேல. சரி, ஓகே, நம்ம பெருசாக கண்டுக்க மாட்டோம், பரவாயில்ல. எல்லாரும் வாயில லைஃப்லையும் நல்ல அது ஒளி ஏறட்டும். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வாசல்ல, கரெக்டாக வாசல்ல இந்த தெரியுது பார்த்தீங்களா, டிஸ்கா பண்ணி வச்சான். நம்ம இங்கிட்டு நின்றுட்டு இருந்தோம். ஆக்சுவலி சொல்லியிருக்கோம்ல நாய்னா நமக்கு பயம்னு. அது டிஸ்கா போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஆச்சு அப்படின்னு சொல்லி ஆக்சுவலி பயம். பக்கத்துல இருந்தோம்னா வேற லெவலு. ஆனா வந்து சூச்சுன்னு சொல்லலாம், அடைச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்துச்சு. அப்பதான் தோணுச்சு, நீ சைன்ற மைண்ட் செட் வைக்கிற, ஆனா நீயும் இதெல்லாம் செய்யற. இது செய்யலைன்னா உன்னோட லிவிங்கே காலியாகும். ஸோ சையோ ஃபாலிங்கோ, ஃபாலிங் மெல்ல ஸ்லோலி I'm learning கற்றுக்கொண்டே இருக்கிறேன். I just love that. கிரெடிட்ஸ் அவங்களுக்கு நன்றிகள்.
கெட்டிங் ட்ராப்டு, இது எல்லாமே அட் டைம்ஸ் வந்து இட் ஹேஸ் இட்ஸ் ஓன் பிளாசம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நிமிஷம், இது வந்து ஒரு ஒயிட் டாட் இங்கே பாருங்களேன். இது காக்கா எச்சமா இல்லை அந்த மாதிரி தான் இருக்கும் ஏதாவது, இல்லைன்னா இந்த ஒட்டடை இதனாலேயும் இதாகும்ல. க்ரீனில் இம்பிட்டுக்காண்ட அந்த ஒயிட் டாட் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ யூனிவர்ஸில் நம்ம இம்பிட்டுக்கோண்டா இருப்போம், பட் வி ஆர் பியூட்டிஃபுல் இன் ஆர் ஓன் வே. செம்மையாக இருக்கு பாருங்களேன். அப்படியே அந்த லீஃபோட ஷேப்பு, அதுக்கப்புறம் குட்டி ஒயிட்டு. ஐயோ ஆளுகளாக வராங்க, நெக் ஒரு மாதிரி. ஸோ இதோட முடிக்கிறோம். ஆடுறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். The way the leaves are waving by, hi. செம்ம ஃபீல். ஆனால் இங்கே நின்றுட்டு இருக்க மாட்டோம், வீட்டுக்குள்ளே போயிடுவோம். ஸோ சிலது பியூட்டிஃபுல்னாலுமே அதை உட்காந்து செரிஷ் பண்ணிகிட்டே இருக்க மாட்டோம்ல. அது மாதிரி தான் நம்மளும். எல்லாரும் நம்மளை போற்றின்னு கிடையாது, பாராட்டிகிட்டே கூட இருக்க மாட்டாங்க. சர்டன் டைம்ஸ் அக்னாலேஜ்மெண்ட்டே நடக்க மாட்டேங்குது. பட் அப்படி இருக்கக்கூடாதுல்ல, அக்னாலேஜ் பண்ணுறதுக்கு பண்ணலாம், தப்பு கிடையாது. ஐயோ இது செம்மையாக இருக்கு, எடுக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். அதுவாக விழுக்கும்போது விழுந்துக்கிட்டோம். ஓகே, சரி, டாட்டா ஃப்ரம் ஆல் தீஸ் பேபிஸ் கியூட்டிஸ். பாருங்களேன் எப்படி இதாக இருக்கான்னு. என்னைக்கு இவன் போயிட்டு இன்னொருத்தையும் வரப்போறான்னு தெரியல. சரி, ஓகே, டாட்டா பேபிஸ். சாரிங்க, சரி பரவாயில்ல, எல்லாரும் ஒரு ஃபார்மில் பேபிஸ் தான். டாட்டா கியூட்டிஸ், பார்க்கலாம். டிக்கர் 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 டிக்கர்.